CR7 இது தாங்க வேலியோட என்ட்ரன்ஸு. இது வந்து டிக்கெட் கவுண்டருங்க. அப்புறம் இந்த இதுக்கு அப்புறத்தில் இருக்கிறது தான் என்ட்ரன்ஸ் கேட்டு. ஸோ இது யார் கேட்டினாங்க, எப்போ திறந்தாங்க, அந்த மாதிரி ஒரு இது ரெனோவேட் பண்ணிருக்காங்க. நவம்பர் 2, 2020 தான் ஓப்பன் பண்ணிருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு ஃபெசிலிட்டேஷன் சென்டர். ஸோ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன், ஸ்டில் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் தான், அந்த மாதிரி தான் தோணுது. நான் ஓப்பன் ஆகலைன்னா. ஹலோ, நான் இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வேலி டூரிஸ்ட் வில்லேஜ் தான் வந்திருக்கோம். ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்டுக்கு அடுத்து உள்ள டூரிஸ்ட் வில்லேஜ் தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே நம்ம ஏஜில் பார்க்குற மாதிரி இருக்குன்னா ஒரு ட்ரெயின் இருக்குது. அண்ட் மிச்சம் எல்லாமே சின்ன சின்ன சில்ட்ரன் விளையாடக்கூடிய இதாக தான் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு ஒரு ஓவர்வியூ காணிக்கிறேன். ஆனால் பட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ட்ரெயினுக்கு தான் போகிறோம். அந்த விஷுவல்ஸ் முதல்ல பார்ப்போம். ஏன்னா 2:15 தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஸோ 2:15 ஆகிடுச்சு. ஏன்னா அதை முடிச்சிட்டோன்னா மற்ற இதெல்லாம் பார்க்கலாம். வெளியில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத நான் ஃபுல்லாகவே இந்த விஷுவலில் சொல்கிறேன். எஸ், இதுதான் அந்த ட்ரெயின். இதில் தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆமைகள் கிடக்குது. ஸ்டில் நம்ம மக்கள் போடக்கூடிய ஜூஸ் பாட்டிலும் டப்பாவும் கிடக்குது. Police ambulance by airport. வெயிட் பண்ணி இந்த ட்ரெயினில் நான், ஷாஹின், வேற வைஷ்ணவ், இது வைஷ்ணவ் ஷாஹினுக்கு ஃப்ரெண்டு. இது பாம்பன் பாலமோ? Kera. பரவாயில்லடி, ட்ராக்லாம் போட்டுருக்கேன். அப்படி சுத்தி இப்படி வரும்னு நினைக்கிறேன். காட்டுக்குள்ள போறோம். சூப்பர் செட்டப் இவனுவன். ஒரு சின்ன பையன் தாட்டா கடிக்கிறான். நீ மேல சொல்லிடும். நான் தான் உங்க பேக் நல்ல செட்டப்
அப்படியே சுத்தி கொண்டு வந்துடுறேன் மதியா. தேன் மாலி ஓ காடி. மாஸ்டர் காணோம். என்ன இருந்தாரு? தெரியலையா? கொடுத்தா ஃபுல்லா இதுலயே பாத்துக்கலாம் மதியா. அந்த ஏர்கிராஃப்ட் வந்து பார்க்கணும். ஹாய். பரவாயில்ல, இன்னொரு சுத்து. ஸோ இதுதான் நம்ம நாகர்கோவில் ஸ்டேஷன். திருவனந்தபுரம் போயிட்டு திரும்ப இங்கே தான் வரணும். பரவாயில்லடே, 50 ரூபாய் ஒர்த்து.
இதுதான் நம்ம அந்த ட்ரெயினு. Hi bro. Yes, train journey முடிஞ்சிச்சு. எஸ், இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் அந்த ட்ரெயின் ஜேர்னி எவ்வளோ ஒர்த்தானதுன்னு. ஏன்னா ஒரு 50 ரூபாய்க்கு ஃபுல்லாகவே சுற்றி காமிச்சிட்டாங்க. வேலி ஃபுல்லாக இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் கண்டிப்பாக இருக்கணும். இப்போது நம்ம இப்போ ட்ராண்ட்ரம் வந்ததுனால இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை வந்து அவங்க கன்னியாகுமரியிலே பண்ணலாம். ஸோ எல்லாமே எலக்ட்ரிக் தான், இங்கே எல்லாமே எலக்ட்ரிக் தான். ஸோ எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ப்ரைஸும் பெருசாக ஒன்றும் இல்லை. 50 ரூபா எதுக்கெல்லாமோ கொடுக்குறோம். 50 ரூபா கொடுத்து ட்ரெயினில் ஏற மாட்டோமா. அண்ட் மினிமம் 10 பேர் வேணும். அதுதான் ஒரு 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 நெகட்டிவ் பாயிண்ட். ஏன்னா குறிப்பிட்ட டைமுக்கு தான் அவங்க வராங்க அண்ட் மக்கள் யூஸ் பண்ண தான் செய்யுது. அண்ட் இன்னும் நிறைய இருக்குது, பார்ப்போம். ஸோ அந்த ட்ரெயின் ஜேர்னியை முடிச்சுட்டு அப்படிங்க தான் சாப்பிட வந்தோம். பரோட்டாயும் முட்டைகறியும். எஸ், பரோட்டாவும் முட்டைகறியும் சாப்பிட்டாச்சு. ஸோ அந்த ட்ரெயின் அந்த ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே தான் ரெஸ்டாரண்ட் இருக்குது, மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். அண்ட் இப்போ அங்கே ஒரு ஏர்க்ராஃப்ட் நின்றுச்சு, அதான் பார்க்க போகிறோம். ஸோ சாப்பிட்டுட்டு அப்படி நடந்து வரும்போது இங்கே ஒரு ஸ்பாட் இருக்குது, ஒரு ஆடிட்டோரியம் செட்டப்பில். இங்கே பெர்ஃபார்மன்ஸ்லாம் நடக்கும் போல், இங்கே பெர்ஃபார்மன்ஸ் நடக்கும், இங்கே ஆடியன்ஸ் வந்து உட்கார்ற மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. சூப்பரில். அண்ட் இது இந்த ரெஸ்டாரண்ட்டை இந்த ரெஸ்டாரண்ட் தான், வெயிட் பண்ணுங்க, இந்த ரெஸ்டாரண்ட் தான். அதாவது ஒரு ஃப்ளட்டில் வந்து ரொம்ப லைக் என்ன சொல்ல, ரொம்ப சேதமடைஞ்ச ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான். ஹெவி டேமேஜ் ஆகி அது அப்படி பாருங்களேன், ஃபுல்லாக ஃப்ளோட்டிங்கில் தான் நிற்கிது. ஸோ அதை மறுபடியும் ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க. ஒரு ஃப்ளோட்டில் பயங்கரமாக அஃபெக்ட் ஆன ஒரு ரெஸ்டாரண்ட் இது. பட் ஒரு நல்ல வைப் இருக்கும் அங்கே சாப்பிடும்போது. அண்ட் இதுதான் இங்கே நம்ம ட்ராண்ட்ரம் பாம்பன் பாலம். இதுதான் நல்லா இருக்குல்ல, செமையாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு அந்த ஒரு க்ரீனரி சீனோட. அண்ட் இது வந்து ஃப்ளோட்டிங் லேக் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த நம்ம சைடில் நடந்து போகக்கூடிய அந்த ட்ராக்கு, அந்த லேன் அப்படி தான் இருக்கும். நேமே வந்து ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் தான் போட்டிருக்காங்க. சும்மா இருல. வாவ், இது பாம்பன் தான். ஸோ இது திருவனந்தபுரம் பாம்பன் பாலம். இதுதான் செம்ம ஃபீலுங்க. ஃப்ளோட்டா ஷாயன், அந்த ஃப்ளோட்டா ஒரு ஃபீலை பத்தியா? ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் சும்மா வச்சான், சிலிண்டர் மாதிரி ஏதோ பைப் போட்டு. இந்த பாம்பன் தாம்ல இது. சூப்பரா இருக்குங்க, கிரீனரியா, ஒரு செம்ம வைப்புங்க. இதான் அந்த ஹோட்டல், செம்மையா இருக்குல்ல. ஸோ இந்த ஏர்க்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸோடது, HP-32 தீபக் அப்படிங்கிறது தான் இந்த ஏர்க்ராஃப்டோட நேமு. இது வந்து 1977 ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. அண்ட் 2009 வரை அது வந்து ஒர்க் ஆகிட்டு தான் இருந்திருக்கு.
அண்ட் இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 7.7 மீட்டர் லென்த் இருக்குது அண்ட் 2.9 மீட்டர் ஹைட்டும் இருக்குது. இந்த ஏர்கிராஃப்ட் தான் லைக் ஆரம்ப காலத்தில் ட்ரைனீஸ் இருப்பாங்கல்ல, ட்ரைனீஸுக்கு படித்து கொடுக்கக்கூடிய ஒரு ஏர்கிராஃப்ட் தான் இது. ஸோ ஒரு என்ன சொல்ல, ஒரு ட்ரிபியூட் மாதிரி அவங்க லைக் ஒரு ஏர்ஃபோர்ஸோட ஒரு ஏர்கிராஃப்ட் இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸில் நிற்கும் போது அதோட ஹிஸ்ட்ரிஸ்லாம் போட்டு இட்ஸ் குவைட் இன்ட்ரெஸ்டிங் ரைட். அண்ட் இது பார்த்தீங்கன்னா 280 கிலோமீட்டர் பெர் அவருக்கு ஸ்பீடில் ட்ராவல் ஆகுது. ஒரு ஃபுல் டேங்க் ஃபியூல் வந்து ஒரு 1400க்கு போகுது. ஏதோ OLXல வண்டி விற்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், பட் ஸ்டில் அதோட ஸ்பெக்ஸை சொல்லணும்ல. இது வந்து நம்ம பீஸ்ட்ல விஜய் ஓட்டிட்டு வர ஏர்கிராஃப்ட் மாதிரி இல்லை, ஜஸ்ட் கிட்டிங். மேபி அதாக கூட இருக்கலாம். ஸோ இது ஒரு ப்ரொப்பல்லர் இன்ஜினோட ஒரு ஏர்கிராஃப்ட் தான் இது. அதோட விங்கே வேற மாதிரி இருக்கு. HPT-32 தீபக். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா 2 பைலட்ஸ் தான் உட்கார முடியும், அதுவும் சைட் பை சைட். அண்ட் கூட ஒரே ஒரு பேசஞ்சர் மட்டும் உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த ஏரியா எல்லாமே நம்ம வந்து ட்ரெயினில் வரும்போது கவர் பண்ணிட்டோம். ஸ்டில் அங்கே போய் பார்க்கணும், கண்டென்ட் தானடா அப்படின்னு. ஸோ கடைகள் தான் அங்கே எல்லாமே, பெருசாக ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லைன்னு சொல்லி வாய் மூடத்துக்குள்ள இங்கே கேம்ஸ் இருக்கு. அண்ட் ரிங் கேம்ஸும் இருக்கு, பால் கேம்ஸும் இருக்கு. 10 ரூபாய்க்கு 6 ரிங் கொடுக்குறாங்க. பால் எத்தனை? இது 3 பால் வந்து 20 ரூபா. 10 டம்ளர் வந்து கீழே போனால் 100 ரூபாய். 9 எண்ணம் போனால் 50 ரூபாய்க்கு 5 எண்ணம் போனால் 10 ரூபாய். ஸோ பீம் சேலஞ்சுக்கு ரெடி ஆகிட்டாரு. பந்தயத்துக்கு பீம் ரெடி. அதில் ஃபோக்கஸ் எப்படி? ஓகே போட்டுருமா? எத்தனை போய் இப்போ? எஸ், இங்க திருப்பி. விக்டரி. அப்ப 50 ரூபாய் பிரைஸ் ஆனோ? ஓகே. கேம் 20 ரூபா, பிரைஸ் 10 ரூபா. 10 ரூபா டிஸ்கவுண்ட் தானே. அப்போ அந்த ரிங் இருக்குல்ல, ரிங் கொடுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டியா? சேலஞ்ச் நம்பர் 2. சென்டர் ஏம் பண்ணு. அந்த ஃப்ரூட்டி தான்ல. ஹாய் மேம், கூட ஒரு 6 கொடுங்க. இன்னைக்கு ஒரு முடிவு இல்லாம போறதா இல்ல. கூட ஒரு 6 கொடுங்க. அந்த ஃப்ரூட்டி பத்தியா? இந்த சைடு. ஓகே. ஐயோ, hey. Man. இதுக்கு மேல தயார் இல்லை. ஸோ அங்கேயும் ஒரு கப் இருக்கு, இங்கேயும் ஒரு கப் இருக்கு. இது கொஞ்சம் ஹைட்டா இருக்குது, பார்ப்போம். ஓகே, மாயமில்லை மந்திரமில்லை. அங்க போக்கஸ் போட்டியா? உட்காந்துட்டு அஞ்சனா இருக்கு. அதாவது கை கெட்டினது வாய் கெட்டல, எட்டனம் போயிடுச்சு. இன்னும் ஒன்னே ஒன்று போயிருந்தா
நம்மளுக்கு 50 rupees வந்து ப்ரைஸ் மணி கிடச்சிருக்கும். இட்ஸ் ஓகே. சேலஞ்ச் வந்து பீம் எதிர்கொள்ளதெல்லாம் புதுசாக என்ன. இட்ஸ் ஓகே. இட்ஸ் அப்படியே உள்ளே வந்தோன்னா இது வந்து வேலி பீச்சு. ஸோ இங்கே ஹார்ஸ் ரைடிங்லாம் இருக்குது. பயங்கர வெயிலுங்க, பயங்கர வெயில், நிற்க முடியல. ஏன்னா இப்போ எங்கள் ஊரில் ஒரு 2-3 நாள் குளிராக இருந்துச்சு. ஸோ வெயில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ தட்ஸ் ஆல் இன் டூரிஸ்ட் வில்லேஜ். போகும்போது அந்த பார்க்கு காமிக்கிறேன். அதோடி டூரிஸ்ட் வில்லேஜ் vlog வந்து முடிஞ்சிச்சு. போகும்போது நான் காமிக்கிறேன் நான். ஸோ இதுதான் அந்த பார்க்கு. இந்த மினியேச்சர் ட்ரெயினுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு இங்கே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா க்ரீன் சிக்னல், நம்மளுக்கு க்ரீன் விட்டுருக்காங்க. இப்போ இந்த ரயில்வே கிராசிங் போட்ட உடனே ரெட் ஆகும் பாருங்க. எஸ், ஒரு கேட் ரயில்வே கிராசிங் போட்டாச்சு. எஸ், ரெட்டாக மாறிட்டு. வேலி எக்ஸ்பிரஸ் தற்போது தண்டவாளத்திலிருந்து புறப்பட உள்ளது. ட்ரெயின் கிராஸ் ஆன உடனே மறுபடியும் கிராசிங் எடுத்துட்டாங்க. கேட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஏன்னா என்னை சுற்றி வரதுக்கு எப்படியும் ஒரு 10 minutes ஆகும். ஸோ எஸ், உள்ளே வந்து போட்டிங்லாம் இருக்குது. ஸ்பீட் போட் இருக்குது, நார்மல் சஃபாரி இருக்குது. இப்படி நிறைய ப்ரைஸஸுக்கு வச்சுருக்காங்க. ஸோ அதை பாருங்கள். பட் போட்டிங்கில் எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அண்ட் அதுலேயும் மினிமம் 10 persons வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஸோ அவ்வளோதான் வேலி டூரிஸ்ட் வில்லேஜில் அவ்வளோதான். ஸோ இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்த்துட்டு வரேன். அண்டில் தட் இட்ஸ் பாய் ஃப்ரம் பீம் பாய்.